ஹாய், குட் மார்னிங். இந்த மாதிரி இப்போ வின்டர் டைம் இருக்கறனால ஒரு சின்ன ஹோம் ரெமெடி தான் நான் வந்து சொல்ல போகிறேன். பாலில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அதோட ஒரு 8 மிளகு, அதையும் நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு விரல் சைஸு இஞ்சி, அதையும் தட்டிட்டு அதையும் பாலில் சேர்த்துருங்க. ஒரு 2 ஏலக்காய், அதையும் தூளாக்கி அதையும் பாலில் சேர்க்கணும். ஒரு ஸ்பூன் பனக்கற்கண்டு. இது எல்லாமே இந்த இருமலுக்கு வர ஒரு இன்ஃபெக்ஷனை நமக்கு வந்து அதுக்கான எதிர்ப்பு சக்தியை கொடுக்குற இன்க்ரீடியன்ட்ஸ் தான் இது எல்லாமே. ஸோ இது எல்லாமே சேர்த்து நல்லா பாலில் கொதித்ததுக்கப்புறம் பனக்கற்கண்டு கரைஞ்சதுக்கப்புறம் நல்லா வடிகட்டிட்டு அதை நம்ம வெது வெதுப்பாக குடிக்கணும். இது வந்து ரொம்ப முக்கியம். ரொம்ப ஆறுனதுக்கப்புறம் குடிக்கக்கூடாது. வெது வெதுப்பாக குடிக்கும்போது இன்ஸ்டண்ட்டான ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஸோ இது சிம்பிள் அண்ட் ஈஸி. ஹாவ் அ குட் டே. தேங்க்யூ.